தனிப்படர் மிகுதி. தாம் வீழ்வார் தம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக்காள் இல்கனி. தாம் விரும்பும் காதலர் தம்மை விரும்புகின்ற பேறு பெற்றவர் காதல் வாழ்க்கையின் பயனாகிய விதை இல்லாத பழத்தை பெற்றவரே ஆவர். வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. தம்மை விரும்புகின்றவர்க்கு காதலர் அளிக்கும் அன்பு, உயிர் வாழ்கின்றவர்க்கு மேகம் மழை பெய்து காப்பாற்றுதலை போன்றது. வீழுனர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுணம் என்னும் செருக்கு. காதலரால் விரும்பப்படுகின்றவர்க்கு பிரிவு துன்பம் இருந்தாலும் மீண்டும் வந்தபின் வாழ்வோம் என்று இருக்கும் செருக்கு தகும். வீழப்படுவார் கெழியிலர் தாம் வீழ்வார் வீழப்படாரெனின். தாம் விரும்பும் காதலரால் விரும்பப்படாவிட்டால் உலகத்தாரால் விரும்பப்படும் நிலையில் உள்ளவரும் நல்வினை பொருந்தியவர் அல்லர். நாம் காதல் கொண்டார் நமக்கு எவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளா கடை. நாம் காதல் கொண்ட காதலர் தாமும் அவ்வாறே நம்மிடம் காதல் கொள்ளாத போது நமக்கு அவர் என்ன நன்மை செய்வார்? ஒரு தலையான் இன்னாது காமம் காப்போல இருதலையானும் இனிது. காதல் ஒரு பக்கமாக இருத்தல் துன்பமானது. காவடியின் பாரம் போல் இரு பக்கமாகவும் ஒத்திருப்பது இன்பமானதாகும். பருவரலும் பைதலும் காணான் கொல் காமன் ஒருவர் கண் நின்று ஒழுகுவான். காதலர் இருவரிடத்திலும் ஒத்திருக்காமல் ஒருவரிடத்தில் மட்டும் காமன் நின்று இயங்குவதால் என்னுடைய துன்பத்தையும் வருத்தத்தையும் அறியானோ? வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல். தான் விரும்பும் காதலரின் இனிய சொல்லை பெறாமல் உலகத்தில் பிரிவு துன்பத்தை பொறுத்து வாழ்கின்றவரைப் போல் வன்கண்மை உடையவர் இல்லை. நசையார் நல்காரெனினும் அவர் மாட்டு இசையும் இனிய செவிக்கு. யான் விரும்பிய காதலர் மீண்டு வந்து அன்பு செய்ய மாட்டார் என்றாலும் அவரை பற்றிய புகழை கேட்பதும் என் செவிக்கு இன்பமாக இருக்கின்றது. உறார்க்கு உருநோய் உரைப்பாய் கடலை செராய் வாழிய நெஞ்சு. நெஞ்சமே நீ வாழிய, அன்பு இல்லாதவரிடம் உன் மிகுந்த துன்பத்தை சொல்கின்றாய். அதைவிட எளிதாக கடலை தூர்ப்பாயாக.